ஹரே கிருஷ்ணா. ஸ்கிரீன் தெரியுதுங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பிரபுஜி. தெரியுது மாதாஜி. ஓகே, தேங்க்யூ பிரபு. ஹரே கிருஷ்ணா. வார்ம் வெல்கம் ஃபார் டுடே செஷன். நம்ம இன்னைக்கு பகவத்கீதை 14வது அத்தியாயம் பார்க்க போறோம். அதனுடைய தலைப்பு பார்த்தீங்கன்னா புருஷோத்தம யோகா. புருஷோத்தம அந்த வார்த்தையை பிரிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், புருஷர்களில் உத்தமமானவர்கள். அது யாருன்னு பார்த்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணர். புருஷான்ற சொல் வந்து யாருக்கு குறிக்குதுன்னு பகவான் கிருஷ்ணருக்கு தான். இந்த உலகத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆண் பெண்கள் இருக்காங்க. ஆனா இந்த ஆண் பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து உண்மையாவே பெண்கள் தான். ஆனா ஒருத்தர் தான் வந்து புருஷர். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணர். அவர் உத்தமமானவர். அதனால தான் புருஷோத்தமர் அப்படின்னு சொல்றவரை. அது இந்த தலைப்பு பார்த்தீங்கன்னா புருஷோத்தம யோகா, அதாவது கிருஷ்ணரின் யோகா, யோகா ஆஃப் த சுப்ரீம் பர்சன். ஓகே. ஸோ இதுல அத்தியாயத்துல மொத்தம் 20 ஸ்லோகங்கள் இருக்கு. ஓகே. ஸோ நம்ம அத்தியாயத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தர் அவர்களுடைய ஆசீர்வாதத்துக்குள்ள நம்ம போகலாம். நம்ம இந்த அத்தியாயம் நல்லா புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டி பகவான் கிருஷ்ணர்கிட்டயும் ஆச்சாரியர்கிட்டயும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாகர்ஷலாकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरोन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपदान् सगगण ललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिकान्त राधाकान्त नमोऽस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदे वनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मणहिताय च जगदिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरवत्वे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन् इति नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाशात्येशतारिणि नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयम् उदीरयेत्। नश्चप्रायेषु भद्रेषु नित्यं भागवत सेवया भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तवतारं भक्त्याख्यां नमामि भक्तशक्तिकं। जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा। ओम नमो भगवते वासुदेवाय। ओम श्री कृष्ण परमात्मने नमः। अथ पंचदोऽध्यायः पुरुषोत्तमयोगः। हरे कृष्णा। हरे कृष्ण। ஸோ நேற்று வந்து என்ன பார்த்தோன்றதை பார்த்துக்கலாம். ஹரே கிருஷ்ணா. நேற்று என்ன பார்த்தோம், யாராவது சொல்ல முடியுமா? ஹரே கிருஷ்ணா. 3 குணங்களை பற்றி பார்த்தோம் இல்லைங்களா? ரஜோகுணத்தில் இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க,
அவங்க எதுக்கு வந்து அடிமையா இருப்பாங்க? சந்தோஷத்துக்கு வந்து அடிமையா இருப்பாங்க. ஏன்னா, அவங்க கிட்ட வந்து ஞானம் இருக்கு. ரஜோகுணத்துல இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து புலன் இன்ப பொருட்கள் மேல அதிகமா பற்றுதல் இருக்கும். அதுக்கோசரம் நெறைய கஷ்டப்பட்டு உழைப்பாங்கன்னு பார்த்தோம். தபோகுணத்துல இருக்கவங்க வந்து மந்த புத்தியும், சோம்பேறித்தனமா இருப்பாங்க. நெறைய தூங்குவாங்கன்றத நான் பார்த்தோம். இல்லைங்களா? இந்த 3 குணங்களுக்கு மேல உயர்ந்த தளத்துக்கு வரணும். இல்லைங்களா? அததான் வந்து சுத்த சத்துவகுணம். சுத்த சத்துவகுணத்திலிருந்து நம்ம கடவுள நல்லா புரிஞ்சுக்க முடியும். கடவுள் வந்து நிற்கணும். இந்த உலகத்தை எல்லாம் படைச்சாரு. எந்த குணங்களால அவர் வந்து மாசுபடுறது இல்லன்றத பார்த்தோம். ஸோ இந்த 3 குணங்களுக்கு தெய்வீ ஏஷ குணமயி மம மாயா துரத்தைய அந்த 3 குணங்கள கடக்கணும்னா நம்ம யார்கிட்ட சரணாகதி அடையணும்னு பார்த்தீங்கன்னா, பகவான் கிருஷ்ணர் கிட்ட வந்து சரணாகதி ஆகணும். இல்லையா? அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த குணங்களுக்கு அப்பாற்பட்டவர்ன்றத நம்ம பார்த்துருக்கோம். இல்லையா? ஸோ அவர வந்து வணங்கணுன்றத நம்ப பார்த்தோம். இல்லையா? ஹரே கிருஷ்ணா. இன்றையோட அத்தியாயத்துக்குள்ள போலாம். கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. படிக்கட்டுமா? படிக்கட்டுமா மாதாஜி? படிங்க மாதாஜி. अच्छा, ओके। ओम श्री परमात्मने नमः। श्री भगवान उवाच ऊतमूलं मदशाकम् अश्वत्थं प्राहुरव्ययं छन्दांसि यस्य पर्णानि यत्तं वेद स वेदवित्। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. இப்ப வந்து இந்த ஸ்லோகத்த வந்து பகவான் கிருஷ்ணர் தான் பேசுறாரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இங்க மரம் வந்து பார்த்தீங்கன்னா, வித்தியாசமா இருக்கு. நம்ம உலகத்துல நம்ம இருக்கிற இடத்துலலாம் மரம் பார்த்தீங்கன்னா, கீழ வேர் இருக்கும். மேல வந்து கிளைகள், உப கிளைகள்லாம் இருக்கும். இல்லையா? இங்க வந்து பார்த்தீங்கன்னா, வித்தியாசமா இருக்குது. என்ன மேல் நோக்கிய வேர்களையும், கீழ் நோக்கிய கிளைகளையும், வேத பதங்களை இலைகளாக கொண்ட ஒரு ஆலமரம் உள்ளது. ஸோ இந்த ஆலமரம் நம்ம தலைகீழா ஒரு மரம் பார்க்கணும்னா எங்க பார்க்க முடியும் இந்த உலகத்துல? நம்ம நீர்த்தேக்கம் ஏரிக்கரையாண்ட போய் நின்னோம்னு வச்சுக்கோங்களேன், அங்க பக்கத்துல மரம் இருந்துச்சுன்னா, அது வந்து தலைகீழா தெரியும். அது பிம்பம். ஸோ இது என்னடா பிம்பம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இங்க உலகத்துல இருக்கிறது எல்லாமே மேல்லோகத்தினுடைய பிம்பம் தான் இது. ஓகேவா? இது எல்லாமே ரிஃப்ளெக்ஷன். ஆனா ரியாலிட்டி எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உண்மை எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆன்மீக லோகத்துல தான் உண்மை இருக்கு. அதனுடைய பிம்பம் தான் இந்த பௌதீக உலகம். ஓகேங்களா? ஸோ இங்க மேல் நோக்கிய வேர்கள் இருக்கு. வேறு எதால ஊற்றப்படுகிறது? சாரி. வேர்கள் வந்து எதனால ஊட்டப்படுகிறதுன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நார்மலா ஒரு மரத்துக்கு நம்ம தண்ணி ஊத்துறோம். அதனால அது வந்து அ வளருது. ஆனா இங்க வந்து 3 குணங்களால கொண்டு வளருது. ஓகே. ஸோ இந்த அதுக்கு மேல அந்த வேருக்கு மேல யார் மூலமா இருக்குன்னு இந்த பிக்சர்ல பார்த்தீங்கன்னா, பிரம்மா இருக்கார். இல்லையா? அந்த பிரம்மாவுக்கு மேல வந்து ஒரு ஆசைன்னு ஒண்ணு எண்ணம் இருக்கு. அதுக்கு மேல யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ராதாகிருஷ்ணர் தான் இருக்காங்க. ஓகே. இந்த பிக்சர்ல பாருங்க. இந்த வேறு மூலத்துல வந்து பிரம்மா தெரியிறாருங்களா? அதுக்கு மேல ஆசை, டிசையர் இருக்கா? அதுக்கு மேல யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ராதாகிருஷ்ணா இருக்காங்க. ஓகே. ஸோ இந்த மரம் வந்து 3 குணங்கள் என்ற தண்ணியால ஊற்றப்படுகிறது. ஓகே. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, மேல் நோக்கி வேர்கள் இருக்கு, கீழ் நோக்கிய கிளைகள் இருக்கு, உப கிளைகள் இருக்கு. ஒவ்வொரு கிளைகளிலும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒவ்வொரு விதமான மனிதர்கள் இருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய இலைகள்லாம் வந்து என்னத்த குறிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, வேதங்கள குறிக்குது. ஓகேவா? ஸோ யாரு இந்த மதத்த புரிஞ்சுக்கிறானோ, அவன் வேதங்களுக்கு எல்லாம் அறிஞ்சதுக்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? இந்த ஃபர்ஸ்ட் கிளைகள்ல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தேவர்கள் இருக்கார். கிருஷ்ணா, நாரதர், சூரிய பகவான் தெரியிறார். அதுக்கு கீழ பார்த்தீங்கன்னா, இந்திரன், கந்தர்வர்கள்லாம் இருக்காங்க. அதுக்கு கீழ வந்து பார்த்தீங்கன்னா, மனிதன் வந்து வாழ்ந்துட்டு இருக்கான். ஓகே. அவன் வேற வேற விதமான செயல்களில் ஈடுபட்டிருக்கான். அதாவது அ தன்னுடைய எக்கனாமிக் ஸ்டேட்டஸ் இம்ப்ரூவ் பண்றதுக்கு அவன் வந்து வேலை செய்றான். அப்புறம் மத கொள்கைய பின்பற்றி கடவுள வந்து வணங்குறான். காம இச்சையில வந்து ஈடுபட்டுருக்கான். இல்லையா? அதுக்கு இன்னும் கீழ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொலை பண்றான். ஸோ இது மாரி பலவிதமான செயல்கள செஞ்சுட்டுருக்கான். கொலை பண்றான், வியாபாரம் பண்றான், அதுக்கு அடுத்தது வேட்டையும் ஆடுறான். இல்லையா? ஸோ அவனுடைய பாவத்துக்கு ஏத்த மாரி ஒவ்வொரு செயல்கள செய்றான். அந்த மனிதனுக்கு கீழ பார்த்தீங்கன்னா, நம்ம விலங்குகள பார்க்கலாம். மான்,
பசு, அப்புறம் அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா புலிகள் பார்க்கலாம், ஊர்வனை பார்க்கலாம், அதாவது அப்புறம் நீர்வாழ் உயிரினங்களை பார்க்கலாம். ஓகேங்களா? இது யார் ஃபுல்லா இந்த மரத்தை பத்தி தெரிஞ்சிருக்காங்களோ அவங்க எதுக்கு சமம்? எல்லா வேதங்களை அறிஞ்சவங்களுக்கு சமம். ஓகே, हरे कृष्ण। अधशोत्वं प्रसृता तस्य शाखा गुणप्रवृत्ता विषयप्रबलाः अधश्च मूलान्वनुसन्ततानि कर्मानुबन्धीनि मनुष्यलोके। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. அதர்ஷமோ இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த வேர், இந்த வேர் எதனால ஊற்றப்படுகிறது, எதனால வளர்க்கப்படுகிறதுன்னா இந்த 3 குணங்களால தான் வளர்க்கப்படுகிறது. ஸோ இந்த மறுபடியும் இங்க என்ன சொல்றாங்க, இது மேல் நோக்கி கீழ் நோக்கி விரிகின்ற உப கிளைகள் இருக்கு. இது வந்து எதுல ஈடுபட்டிருக்குன்னா நம்ம பார்த்தோம் அந்த பிக்சர்ல, புலனின்பு செயல்கள் விஷயங்கள்லாம் ஈடுபட்டிருக்குதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, ஸோ இந்த கீழ் நோக்கிய வேர்கள் எதை குறிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பலன் நோக்கு செயல்களை வந்து மனுஷன் செய்கிறான் இல்லையா, அதை வந்து குறிக்குது. ஸோ அவன் பலன் நோக்கு செயல்களை செய்யறதுனால அவனுக்கு என்ன ஆகுது, பந்தம் ஏற்படுகிறது இல்லையா. அவனுடைய ஆசைக்கோசம் ஒரு செயலை செய்கிறான், அதனால அவனுக்கு பந்தம் ஏற்படுது. அந்த பந்தம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லதாகவும் இருக்கும், கர்ம பாவம் புண்ணியம் ரெண்டுமே சம்மந்தப்பட்டதாக இருக்கும் இல்லையா. எல்லா செயல்களும் வந்து புண்ணியமானது இல்லை, எல்லா செயல்களும் பாவமானது இல்லைன்னு நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா. வேதங்களை 3 விதமான செயல்கள் சொல்லியிருக்காங்க. அது என்னென்ன யாராவது சொல்றீங்களா? கர்மா, விகர்மா, அகர்மா கர்மா. இல்லையா. அந்த ஹரே கிருஷ்ண செயல்கள் மாதாஜி. செஞ்சதுக்கு அதுக்கேற்ற மாதிரி நமக்கு வந்து பலன்கள் கிடைக்கும்ன்றதை நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா. வேதங்களுக்கு புறம்பானது விகர்மா, வேதங்கள் மூலயமா எது செய்யணும்னு சொல்லியிருக்காங்கன்னா அகர்மா தான் செய்யணும், பற்றின்றி கிருஷ்ணன் மேல செய்யணும். ஓகே, हरे कृष्ण। न रूपमस्येह ततोपलप्यते नान्तो न चाति न च सम्प्रतिष्ठा अश्वत्थमेनं सुविरूढमूलम् असङ्गशस्त्रेण दृढेन चित्वा ततः पदं तत्परिमार्गितव्यं यस्मिन् गता न निवर्तन्ति भूयः तमेव चाद्यं पुरुषं प्रपद्ये यतः प्रवृत्ति प्रसृता पुराणी। हरे कृष्ण। ஸோ இது மரம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பார்க்கறது இல்லை, அது உண்மையான அசலான மரம் எங்கே இருக்கு, ஆன்மீக லோகத்தில் இருக்கு. எல்லாமே அந்த இடத்துல வந்து ஆன்மீக லோகத்தில் இருக்கு. நம்ம இப்போ ஒருத்தர் மேலே அன்பு வைக்கிறோம், அப்புறம் ஒருத்தர்கிட்ட வந்து பொறாமை கொள்றோம், சண்டை போடுறோம், இது எல்லா உணர்வுகளும் எங்கே இருந்து வந்துச்சுன்னா மேலே இருந்து தான் வந்துச்சு. எல்லாமே மேலே இருக்கக்கூடிய ஆன்மீக லோகத்தினுடைய பிரதிபலிப்பு தான் இங்கே இங்கே இருக்கக்கூடிய பௌதிக லோகம். ஆன்மீக லோகம் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்பமயமானது, இரட்டிப்பு இல்லாததுன்றதை நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். ஓகே, அங்க வந்து அமைதியும் சந்தோஷமும் தான் இருக்கும். அதை விட்டு வேற எதுவுமே இருக்காது, அது எல்லாமே அங்க வந்து நித்தியமானது. ஓகே, ஸோ அதாவது இதை புரிஞ்சுக்கணும்னா ஆன்மீக லோகம் வந்து அதுதான் அங்க இருக்கிறது எல்லாமே நிஜம், இங்க இருக்கிறது எல்லாமே வந்து அதனோட பிரதிபலிப்பு. ஆன்மீக லோகத்துல வந்து ஆன்மீகமான செயல்கள் செஞ்சுட்டு இருப்பாங்க, பௌதிக உலகத்துல வந்து பௌதிக செயல்கள் செஞ்சுட்டு இருக்காங்க. இங்க இருக்கிறது எல்லாம் பௌதிக வடிவம், அங்க இருக்கிறது வந்து எல்லாமே ஆன்மீக வடிவம். இங்க இருக்கக்கூடிய உறவுகள் எல்லாமே பௌதிகமானது. இங்க என்ன பௌதிகமானதுன்னு பாத்தீங்கன்னா, ஒரு உறவுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா காம குரோதம் மதம் மோட்சம் இருக்கும், பொறாமை இருக்கும், அகங்காரம் இருக்கும். ஆனா பௌதிக உலகத்துல இருக்கக்கூடிய உறவுல வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சாரி, ஆன்மீக உலகத்துல இருக்கக்கூடிய உறவுகள் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அன்பு சந்தோஷம் தான் இருப்பாங்க. அதை விட்டு வேற என்னமே இருக்காது, பொறாமையோ எதுவுமே அங்க இருக்காது. ஓகே, ஸோ அதுக்கு உதாரணம் பாத்தீங்கன்னா இந்த யசோதா மாதா கிருஷ்ணர் அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய உறவு பாத்தீங்கன்னா ரொம்ப அன்பா தான் இருந்துச்சு. இது அதே மாதிரிதான் கிருஷ்ணர் கோப பாலகர்கள் கோப ஸ்திரீகளுக்கு அவங்களுக்குள்ள அன்புதான் இருந்துச்சு, என்னைக்குமே போட்டி பொறாம இருந்ததே இல்லை அந்த இடத்துல இல்லையா. ஸோ இந்த யார் ஒருத்தங்க இந்த கடவுளுடைய திருநாட்டுக்கு போனோன்னு இந்த மரத்தை வந்து நம்ம எப்படி நார்மலா ஒரு ரம்பமோ ஒரு சுத்தி வச்சு வெட்டுவோம் இல்லையா, வெட்டினாதான் மரத்தை வந்து சாய்க்க முடியும்.
இல்லையா? அதே மாதிரி இந்த பற்றுதல் கொண்ட விஷயத்த வந்து பற்றின்மை என்ற ஒரு கத்தி ஒரு விஷயத்த வச்சுதான் நம்ம இந்த பற்றுதலை வந்து கட் பண்ணணும்னு சொல்றாங்க. பற்றின்மை. ஓகே. அந்த இங்கிலீஷ்ல சொல்லணும்னா த ஸ்வாட் ஆஃப் டிட்டாச்மெண்ட். ஓகே. என்ன சொல்றது, பற்றற்ற கத்தினால நம்ம வந்து இந்த பந்தங்களை வெட்டணும். ஓகே. நமக்கு எல்லாமே ஒரு விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா பந்தப்பட்டிருக்கும். ஏதாவது ஒரு விதத்துல எல்லாமே இந்த உலகத்துல பற்றுதலோடு இருக்கணும். பற்றின்மையோட இருக்கணும்னா அதுக்கு என்ன பண்ணணும்? ஸ்வாட் ஆஃப் டிட்டாச்மெண்ட் கொண்டு அந்த மரத்தை வந்து சாய்க்கணும். ஓகே. பற்றின்மை என்ற கொண்ட ஆயுதத்தால இந்த மரத்தை வந்து சாய்க்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? இங்க இருக்கு பாருங்க, பற்றின்மை என்னும் ஆயுதத்தால் உறுதியுடன் வெட்டி சாய்க்க வேண்டும். ஓகே. ஏன்னா இந்த வேறு வந்து நல்லா வந்து ஊறி இருக்கு. ஓகே. ஏன் இதை பண்ணணும்னு, அதை பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க, நம்ம எங்க போனா திரும்பி வரமாட்டோமோ அந்த இடத்துக்கு வந்து போலாம். ஓகே. யார்கிட்ட இருந்து இந்த எல்லா பிரபஞ்சமும் சிருஷ்டியும் வந்து விரிவடைஞ்சிருக்குதோ அந்த பரமபுருஷ பகவான் கிட்ட வந்து நம்ம வந்து சரணடைய முடியும். பற்றுதல் வச்சுக்கிட்டு ரெண்டுமே செய்யற, இல்ல நான் வந்து பற்றுதல் வச்சுட்டு பக்தியும் பண்றேன்னா அது சாத்தியம் இல்லை. ஏதாவது ஒண்ணுதான் பண்ண முடியும். ஒண்ணு பௌதிக விஷயத்துல வந்து என்ஜாய் பண்ணிட்டு வாழ முடியும். இல்லையா, பற்றற்று இருந்து கடவுளுக்கு நித்தியமா சேவை செஞ்சுட்டு இருந்தேன்னு அப்ப யார்கிட்ட போக முடியும்? பகவானுடைய திருநாட்டுக்கு போக முடியும். அதுதான் இங்க சொல்றாங்க, புருஷோத்தமா தம் ஏவ சாத்தியம் புருஷம் பிரபத்தியே அப்படின்னு சொல்றாங்க. புருஷர், அதாவது பகவான் கிட்ட வந்து நம்ம சரணடையணும். புருஷர் அவர் ஒருத்தர் தான், வேற யாருமே இல்லை. ஓகே. ஒருத்தருக்கு வந்து உடம்பு சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், உடல்ல வந்து பலவீனமா இருக்குன்னு அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க? அதுக்கு ஏத்த மாதிரி உணவு கொடுப்பாங்க. அப்புறம் சில எக்ஸசைஸ் செய்ய சொல்லுவாங்க, இல்லையா? அதே மாதிரி நம்ம ஆன்மீகத்துல பலவீனமா இருக்கிறோம்னா நம்ம என்ன பண்ணணும்? அதுக்கேத்த மாதிரி ஊட்டச்சத்து நிறைந்த சாப்பாடு எப்படி மனுஷன் ஆரோக்கியம் இல்லாதவன் சாப்பிட்றானோ, ஆன்மீகத்துல பலவீனமா இருக்கவங்க என்ன பண்ணணும்? என்ன சாப்பாடுன்னு ஹரிகதை தான். ஹரிகதை கேட்கறது, கடவுளுடைய நாமத்தை ஸ்மரணம் பண்றது, அந்த சாப்பாடை சாப்பிட்டுட்டு என்னப்பா அவனுக்கு எக்ஸசைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா சேவை செய்யணும். ஓகேவா? சேவை செய்யறதுனால என்ன ஆகுது? மனசுக்குள்ள இருக்க அகங்காரம் எல்லாம் குறையுது. எனக்கு அது தெரியும் இது தெரியும் சொல்லிட்டு சில பேர் பார்த்தீங்கன்னா தாட் பூட்டுன்னு வருவாங்க. ஒரு சேவை, ஒரு சர்வீஸ்ன்னு செய்யுங்கன்னும் போது இப்ப செய்யும்போது எப்படி நம்ம சாப்பிட்ட சாப்பாடு ஜீரணம் அடிக்குதோ அந்த சேவை வந்து நம்ம உடைய குணாதிசைகளை வந்து சரிப்படுத்தும்னு சொல்றாங்க. ஆஹ் அத சவணம் வந்து மனிதனுடைய இருதயத்தை உருக செய்யும். ஓகேவா? நம்ம வந்து சைத்தன்ய மகாபிரபு நமக்கு ஹிஷ்டாஷ்டகம் கொடுத்துருக்காரு. அதுல பாத்தீங்கன்னா திருநாதபி சுனேச்சேன தரோரபி சகிஷ்ணா மானீன மானதேன கீர்த்தனேயா சதாஹரி. கடவுளுடைய திருநாமத்தை எப்படி பண்ணணும்? கீர்த்தனேயா சதாஹரி, எப்பவுமே சொல்லிட்டே இருக்கணும். அது மாதிரி சொல்ல சொல்ல நம்ம இருதயத்துல இருக்கக்கூடிய அனர்த்தங்கள் எல்லாம் போகும் அப்படின்றாங்க. சேவை பண்ணும்போது தான் நமக்குள்ள இருக்கக்கூடிய அகங்காரம், நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் என்ன மாதிரி தூய பக்தர் யாரும் இல்லைன்னு அப்படின்னு சொல்லிட்டு, 4 பேரோட சேர்ந்து ஒரு சேவை செஞ்சோன்னு வச்சுக்கோங்க, அப்பதான் தெரியும் நம்மளுடைய அசலான சொரூபம் என்னன்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்களுடைய ஃப்ரீக்வன்சிக்கு நம்ம அட்ஜஸ்ட் ஆகணும், அங்க என்ன தேவையோ அதை செய்யணும், இல்லையா? அப்போ வந்து நமக்கு வந்து தெரியும் நம்ம கிட்ட வந்து முரண்பாடு கருத்துக்கள் வந்து வர்றதை நம்ம பார்க்க முடியும். ஓகே. அதனாலதான் அவர் என்ன சொல்றாரு? பற்றின்மை என்ற ஆயுதம் கொண்டு இந்த மரத்தை வெட்டி சாய்க்கணும். ஹரே கிருஷ்ணா. மாதாஜிஸ், பிரபுஜிஸ், சொல்லுங்க மாதாஜி. மாதாஜி ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஃபாலோ பண்ணிட்டு தான் மாதாஜி இருக்கோம். ஓகே. ஸோ இந்த பிக்சர்ல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஆன்மீக லோகம் வந்து பாத்தீங்கன்னா நித்தியமா வெளிச்சம் இருக்காங்க. அங்க நம்ம ஏற்கனவே கூட நம்ம பார்த்திருக்கோம். அங்க என்ன தேவையில்லை? கரண்ட் தேவையில்லை, ஒரு சூரியன் சந்திரன் எதுவுமே தேவையில்லை. அது சுய பிரகாசமா இருக்கும். அது கடவுளுடைய பிரம்ம ஜோதி, அவருடைய உடலுடைய தேஜஸ்னால வந்து அங்க என்ன இருக்குது? பிரகாசம் இருக்கு. ஸோ அங்க கரண்ட் பில்லு எதுவுமே கட்ட தேவையில்லை. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அங்க வந்து பாத்தீங்கன்னா ஆனந்தம் இருக்கும். நம்ம நடந்தா கூட பாத்தீங்கன்னா டான்ஸ் ஆடுற மாதிரி இருக்கும். ஓகே. அதுக்கு அடுத்தது வந்து
பேசினா கூட பாடுற மாதிரி இருக்கும். அங்க கல்பவிருட்ச மரம் இருக்கு. நமக்கு என்ன தேவையோ அதை கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கு. அப்புறம் காமதேனு பசு இருக்குது. இங்க பால் குடுத்துட்டே இருக்கும். இல்லையா? நம்ம ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா, ஒரு 5 லிட்டர், 10 லிட்டர் குடுத்தாவே பெரிய விஷயம். அது எப்போதும் நித்தியமா பால் குடுத்துட்டே இருக்கும். அது சிந்தாமணி தாமம். இது வந்து யார் சொல்லியிருக்காரு? பிரம்ம சம்ஹிதையில பிரம்மா சொல்லியிருக்காரு. நம்ம படிச்சிருக்கோம். ஓகேங்களா? ஸோ அந்த நித்தியமான, ஆனந்தமயமான லோகத்துக்கு போணும்னா, நம்ம என்ன பண்ணணும்? கிருஷ்ணர்கிட்ட வந்து சரணாகதி அடையணும். இல்லையா? ஸோ எனது அந்த பரம வாசஸ்தம் சூரியனாலோ, சந்திரனாலோ, நெருப்பினாலோ, மின்சாரத்தினாலோ ஒளி ஊட்டப்படுவதில்லை. அதனை அடைபவர்கள் ஒருபோதும் இந்த ஜட உலகிற்கு திரும்புவது இல்லை. ஸோ யார் இங்க போறாங்களோ அவரே சொல்றாரு பாருங்க, இந்த ஜட உலகத்திற்கு திரும்பி வருவதே இல்லை. அங்க என்ன இருக்கு? நித்தியமா ஆனந்தமும் சந்தோஷமும் தான் இருக்கு. நம்ம பார்க்கிறோம் இல்லையா? எப்படி வந்து பகவான் இந்த கோலோகல விருந்தாவனத்துல மாடு மேய்க்கும் சிறுவனா இருக்காரோ, அதே சாட்சாத் ரூபத்திலே விருந்தாவனத்துல வந்தாரு. கோபஸ்திரீகளும் கோபர்களோட வந்து எல்லா லீலைகளும் பண்ணிட்டு போனார் இல்லையா? அவர் எப்பயாவது சோகமாவோ கஷ்டமா இருக்கிறத நம்ம பார்த்திருக்கோமா? எத்தனையோ அசுரர்களை கொன்னா கூட அவர் என்ன பண்ணாரு? லீலைகளை செஞ்சுட்டு தான் இருக்காரு. நம்ம மாத்திரம் என்ன பண்ணுவோம்? காலையில இருந்து எதுனா கொஞ்சம் வேலை செஞ்சுட்டா, ஐயோ நான் காலையில இருந்து வேலை செஞ்சுட்டேன், ரொம்ப டயர்டா இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம போய் என்ன பண்ணுவோம்? தூங்குவோம் இல்லையா? கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போம். ஆனா, அவர் எங்கேயாவது அது மாரி ரெஸ்ட் எடுத்தத பார்த்துருக்கிறோமா? ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியா விளையாடிட்டு, அவங்க மடியில ஒருத்தர் மேல ஒருத்தர் படுத்துக்கிட்டு தான் இருந்திருக்காங்க. இல்லையா? நித்தியம் ஆட்டம், பாட்டம் அவங்க மாத்திரம் இல்ல. அவங்க சுத்தி இருக்க எல்லா உயிரினங்களுக்கும் சந்தோஷத்த குடுத்தாங்க. இந்த பிக்சர்ல பார்க்க முடியுது இல்லையா? மயில்கள் ஆடுது, பறவைகள் நீத்துல தேங்குது, எல்லா ரீங்காரம் பண்ணிட்டு இருக்குது. ம். இப்படிதான் இருக்கிறார். ஓகே. ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா, இந்த கட்டுண்ட உலகில் இருக்கும் ஜீவாத்மாக்கள் எல்லோரும் எனது நித்தியமான அம்சங்கள் ஆவார். இங்க வந்து என்ன சொல்றாரு? மமைவாம்சோ ஜீவலோகே ஜீவபூத சனாதனகா. நம்ம எல்லாருமே அவருடைய அங்க துணுக்குகள்ன்றத நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். நித்தியமான அம்சர்கள் அப்படின்னு சொல்றார். மமைவாம்சோ ஜீவலோகே. ஒவ்வொரு உயிரினங்கள் நாங்க நீங்க மாத்திரம் இல்ல. நம்ம வீட்டுல இருக்க எறும்பு, பூனை எல்லாமே அவர்தான். பிரம்மா முதல் எறும்பு வரை அவர் எல்லார்கிட்டயும் இருக்கிறாருன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அப்புறம் வந்து மனசஷ்டான் இந்திரியாணி பிரகிருதிஸ்தானி கஷ்டதி. ஸோ கட்டுண்ட வாழ்வின் காரணத்தால் மனம் உட்பட 6 புலன்களுடன் இவர்கள் மிகவும் கடினமாக சிரமப்படுகிறார்கள். ஸோ நம்ம எப்படி இருக்கோன்றத வந்து யார் தெரிஞ்சுக்கிட்டாங்க? அவர் தெரிஞ்சுக்கிட்டார் இல்லையா? இந்த கட்டுண்ட இருக்கிறதுனால இந்த கட்டுண்ட உடலுக்கு வந்து பாத்தீங்கன்னா 4 குறைபாடுகள் இருக்கு. அதாவது ஆஹ் நம்ம வந்து ஏமாத்தக்கூடிய தன்மை இருக்கு, தவறு செய்யக்கூடிய புத்தி இருக்கு, சீட்டிங் அதர்ஸ், கமிட்டிங் மிஸ்டேக்கு, இருக்கிறத இருக்கிற மாதிரி புரிஞ்சுக்க மாட்டோம், இல்லூஷன். ஓகேவா? அப்புறம் நம்மளுடைய புலன்கள் எல்லாம் குறைபாடு உள்ளது, இம்பர்ஃபெக்ட் விஷன்ஸ். இந்த 4 குறைபாடுகள் இந்த கட்டுண்ட ஆத்மாக்கு இருக்கு. நம்ம எல்லாருக்குமே காமனா இது இருக்கு. நம்ம எல்லாருமே பாத்தீங்கன்னா இன்னும் இந்த முக்தி என்ற நிலைக்கு வரவே இல்லை. கட்டுண்ட வாழ்க்கையில தான் வாழ்ந்துட்டு இருக்கோம், பந்தப்பட்டு தான் வாழ்ந்துட்டு இருக்கோம் இந்த பௌதிக உலகத்துல இல்லையா? சோ இந்த குறைபாடுகளோட இந்த புலன்களுக்கு அடிமையான நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்ம புலன்களுக்கும் நம்ம எண்ணங்களுக்கும் மனசுக்கும் வந்து நித்தியமா சண்டை நடந்துட்டே இருக்குது. நம்ம நேத்து பார்த்தோம் ஒரு பிக்சர்ல, மனசுக்கு வந்து 3 கயிறு பிடிச்சி இழுக்கிறாங்க. ஞாபகம் இருக்கா எல்லாருக்கும்? ஒரு மனசை வந்து 3 கயிறு பிடிச்சி இழுக்கிற மாதிரி, 3 மனுஷன் இழுக்கிற மாதிரி பார்த்தோமே பிக்சர், ஞாபகம் இருக்கா? ஞாபகம் இருக்கு மாதாஜி. அந்த நித்தியமா சண்டை நடந்துட்டே இருக்கு இல்லையா? அந்த சண்டைக்குள்ள இருந்து நம்ம வரணும்னா ஆன்மீக ஞானத்தை எடுத்துக்கணும் இல்லையா? ஏன்னா இந்த குணத்தோட இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், மரணிக்கும் போது மேல் நோக்கி போறோம், கீழ் நோக்கி போறோம், மறுபடியும் பூலோகத்துக்கு வரோன்றத குணங்களை பத்தி படிக்கும் போது பார்த்தோம். ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த புலன்களை வந்து கண்ட்ரோல் பண்ணி கடவுளுடைய சேவையில ஈடுபடுத்தி நம்ம இந்த கட்டுண்ட வாழ்க்கையில இருந்து வெளியே வர்றதுக்கு முயற்சி பண்ணணும். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி படிக்கலாம். शरीरं यत् अवाप्नोति यच्चाप्युत्क्रामतीश्वरः गृहीत्वैतानि संयाति वायुर्गन्धानि वाशयात्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. நமக்கு எல்லாம் தெரியும், நம்ம வந்து காத்த வந்து யாராவது பார்த்து இருக்கிறோமா? இல்ல மாதாஜி, உணவுதான் முடியும் இல்லையா? வெரி குட், சூப்பர் பிரபு. இந்த இதுவை படிங்க பிரபு, மொழிபெயர்ப்பு.
காற்று நறுமணத்தை தாங்கிச் செல்வதைப் போல ஜட உலகில் இருக்கும் உயிர்வாழி ஓர் உடலில் இருந்து மற்றொரு உடலுக்கு வாழ்வின் பல்வேறு உணர்வுகளை சுமந்து செல்கிறான். இவ்வாறு ஒரு வகையான உடலை பெற்று பின்னர் மீண்டும் வேறொரு உடலை ஏற்பதற்காக இதனை கைவிடுகிறார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸோ இப்போ காற்றை வந்து நம்மளால பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டோம் இல்லையா? அப்போ என்ன பண்ண முடியும்? ஃபீல் பண்ண முடியும், நம்மளால உணர முடியும். அது எப்படி பார்த்தீங்கன்னா, நம்ம உட்காந்துட்டு இருக்கோம். நம்ம உட்காந்துட்டு இருக்கிறதுக்கு பக்கத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மல்லிப்பூ தோட்டம் இருக்கு. காற்று வந்து அந்த பக்கமா வந்து நம்ம வீட்டுக்கு வருது. அப்ப நம்ம அந்த காத்துல வந்து பார்த்தீங்கன்னா மல்லிப்பூ வாசனை வந்து நம்மளால ஃபீல் பண்ண முடியும். ஆமாவா இல்லையா? கண்டிப்பா மாதாஜி. ஆமா மாதாஜி. அதே மாதிரியே நம்ம ரோட்ல போயிட்டு இருக்கோம், அங்க பெரிய ஒரு சாக்கடை இருக்குது. அதை கிராஸ் பண்ணும்போது நமக்கு என்ன வரும்? துர்நாற்றம் வரும் இல்லையா? ஆமாவா இல்லையா? ஒரே காற்று தான் ஆமா. 2 செயல்களை பண்ணுது. அதை வந்து நம்ம உணர முடியும். அது மாதிரி இந்த ஆத்மா இருக்கு இல்லையா? நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். இந்த உடல் வந்து சூக்ஷ்ம உடல் இருக்கு, ஸ்தூல உடம்பு இருக்கு இல்லையா? இந்த சூக்ஷ்ம உடம்பு இருக்கு இல்லையா? மனம், புத்தி, அகங்காரம். நம்ம வந்து பாத்தீங்கன்னா இறக்கும் போது இந்த ஸ்தூல உடம்பை விட்டுடுவோம். ஏன்னா இது பஞ்சபூதங்களால ஆனது. அதாவது நிலம், நீர், நெருப்பு, ஆகாயம், காற்று ஆனது. இந்த உடலை இங்க விட்டுட்டு தான் நம்ம போவோம். ஓகேவா? இந்த உடல் வந்து தற்காலிகமானது, அழியக்கூடியது. ஓகே? யாரு பிறந்தாலும் அவங்களுக்கு என்ன இருக்குது? ஒரு நாள் இறப்புன்றது இருக்குது இல்லையா? அது மாதிரி ஆனா இந்த சூக்ஷ்ம உடம்பு, இந்த ஆத்மா வந்து நித்தியமானது நமக்கு தெரியும். இந்த ஆயுசு முடிஞ்ச பிறகு அந்த உடலை விட்டுட்டு அடுத்த உடலுக்கு போகும்போது அந்த சூக்ஷ்ம மனசு இருக்கு இல்லையா? மனம், புத்தி, அகங்காரம், அது எண்ணத்தை வந்து என்ன பண்ணும்னா அப்படி எடுத்துட்டு போகும். ஓகேங்களா? ஸோ அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம யார்கிட்டயும் விரோதமும் வச்சுக்க கூடாது, ரொம்ப பற்றுதலும் வச்சுக்க கூடாது. ஏன் வச்சுக்க கூடாதுன்னு பாத்தீங்கன்னா அவங்க அப்படியே வருவாங்க. அந்த ரிலேஷன் வந்து எப்படி ஆகும்னா தொடரும் அடுத்த ஜென்மத்துல. நம்ம ஒரு குடும்பத்துல பிறந்திருக்கோம்னா அது வந்து ஒரு முன் ஜென்மாவுடைய கர்மத்தினாலதான் ஒரு குடும்பத்துல நம்ம பிறந்திருக்கிறோம். ஓகேங்களா? ஸோ அதனால யாரு மேலேயும் நமக்கு என்ன இருக்கக்கூடாது? கோவம் இருக்க வேண்டாம், பொறாமை இருக்க வேண்டாம். எதுவா இருந்தாலும் இந்த ஜென்மத்துல அப்படியே வந்து சமாதானமா வச்சுக்கலாம். ஏன்னா அந்த பகைமையை நம்ம மனசுல வச்சுட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம சூக்ஷ்ம உடம்பு மூலியமா அடுத்த ஜென்மத்துக்கும் அது கேரி ஃபார்வர்ட் ஆகும். அதனால நம்ம யார்கிட்ட டீல் பண்ணும்போது எந்த எமோஷனல் காம்பவுண்டா இருந்தாலும் நம்ம பத்திரமா டீல் பண்ணணும். சரிங்களா? ஒரு வேறு உடல் எடுக்கும்போது அந்த முன் வாசனை ஜென்மம்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அது இருக்கு. ஸோ இப்ப இருக்கக்கூடிய ரிலேஷன்ல நம்ம கேர்ஃபுல்லா இருக்கணும். இவ்வாறு வேறு ஒரு ஸ்தூல உடலை பெறும் உயிர்வாழி மனதை மையமாக கொண்டுள்ள ஒரு குறிப்பிட்ட விதமான காது, கண், நாக்கு, மூக்கு, தொடுபுலன் ஆகியவற்றை அடைகிறான். இதன் மூலம் குறிப்பிட்ட புலன் இன்ப விஷயங்களை நான் அனுபவிக்கிறான். இப்போ ஒருத்தனுக்கு வந்து பாத்தீங்கன்னா சில பேருக்கு வந்து நான்வெஜ் சாப்பிட்றது ரொம்ப இஷ்டம். அது மேலேயே நினைச்சிட்டு உயிரை விட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து அடுத்த ஜென்மத்துல அந்த மாம்சம் சாப்பிட்றதுக்குரிய மாதிரி உடல் வந்து அவனுக்கு கிடைக்கும். அதுக்கு என்ன வேணும்? புலி, சிறுத்தை, அது மாதிரி விலங்குகள்லாம் பார்த்தீங்கன்னா அதனுடைய பற்கள் வந்து கூர்மையா இருக்கும் இல்லையா? அதனால வேட்டையாடி நல்லா புசிக்க முடியும் எல்லா மாமிசங்களை இல்லையா? அது மாதிரி ஒருத்தனுக்கு வந்து காசு மேல ரொம்ப சம்பாரிச்சு வச்ச சொத்து மேல வந்து ரொம்ப பிரியமா இருந்துட்டே இருந்தான்னு வச்சுக்கோவேன், அவன் என்ன ஆவான்னு பார்த்தீங்கன்னா அடுத்த ஜென்மத்துல ஒரு கரப்பாம்பூச்சியை பறந்து அவங்க பீரோக்குள்ள இருப்பான். ஸோ அதனால நம்ம எண்ணங்கள் தான் நம்ம அடுத்த பிறவியை வந்து நிர்ணயிக்கிறது, நம்ம சுபாவத்தையும் நிர்ணயிக்கிறது தெரிஞ்சுக்கலாம். ஓகே? அதுக்கு ஏத்த மாதிரி தான் நம்ம புலன்கள் வந்து நமக்கு கிடைக்கும். அதுக்கு ஏத்த மாதிரி நம்மளுக்கு ஒரு உடல் கிடைக்கும். அதை மறுபடியும் நம்ம அனுபவிக்கிறோம். அதனால இப்ப என்ன பண்ணணும்? கேர்ஃபுல்லா இருக்கணும். நம்ம எண்ணங்களை நம்ம எப்படி வச்சுக்கணுன்றதுல கேர்ஃபுல்லா இருக்கணும். ஓகே? ஸோ இங்க மாதாஜி ஹரே கிருஷ்ணா. Yes, Mataji. उत्क्रामन्तं स्थितं वापि भुञ्जानं वा गुणान्वितं विमूढानानुपश्यन्ति पश्यन्ति ज्ञानचक्षुषुः हरे चक्षुषुः. ஹரே கிருஷ்ணா. இப்போ நம்ம எல்லாரும் ஒரு ட்ரிப்புக்கு போயிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம போயிட்டு இருக்க வண்டி வந்து ரிப்பேர் ஆயிடுச்சு. நம்ம என்ன பண்ணணும்? நம்மளா இறங்கி ரிப்பேர் பார்த்துக்கலாமா? இல்ல ஒரு மெக்கானிக்கை கூப்பிட்டு ரிப்பேர் பார்க்க விடலாமா? மெக்கானிக்கை கூப்பிடுறது கரெக்ட். இல்ல நானே பண்றேன் அப்படின்னு சொன்னா என்ன ஆகும்?
ஒண்ணு சரியாகிறதுக்கு டைம் எடுக்கும், இல்லைன்னா 1க்கு 2 பண்ணி விட்டுடுவோம். கரெக்டா? ஆமா மாதாஜி. அதே ஒரு மெக்கானிக்க கூப்பிட்டோன்னு வச்சுக்கோ, அவன் வந்து அதுல வந்து எக்ஸ்பர்ட். அவனுக்கு வந்து அதுல வந்து அவனுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அதனால அவன் வருவான், சின்ன என்ன பிரச்சனைன்றத பார்த்துட்டு 2 நிமிஷத்துல சரி பண்ணி குடுத்துட்டு போயிடுவான். ஓகேவா? அது மாரி முட்டாள்கள் உயிர்வாழி எவ்வாறு தனது உடலை கைவிடுகிறான் என்பதையோ, இயற்கை குணங்களின் மயக்கத்தின் கீழ் எத்தகைய உடலை அவன் அனுபவித்துக் கொண்டுள்ளான் என்பதையோ புரிந்து கொள்ள முடியாது. ஸோ நமக்கு தெரியாத விஷயத்துல நம்மளால தலை நுழைஞ்சா பண்ண முடியுமா? இல்ல நான் வந்தேன், நானே பண்றேன்னு சொன்னா நம்ம மெக்கானிக்கா? நம்ம மெக்கானிக் இல்ல. அதே ஒரு மெக்கானிக்க கூப்பிட்டோம்னு வச்சுக்கோ, அவரு எக்ஸ்பர்ட். அவரு டக்குன்னு பண்ணி சரி பண்ணி குடுத்துருவாரு. இல்லையா? ஸோ நம்ம வந்து அத புரிஞ்சுக்காம எப்படி பண்ணிட்டு இருக்கோம்? என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கோம். இல்லையா? ஹரே கிருஷ்ணா. கரெக்ட்டா? இல்லையா? ஆமா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க் யூ பிரபு. ஆனால் யாருடைய கண்கள் ஞானத்தில் பயிற்சி பெற்றுள்ளதோ அவரால் இவை அனைத்தையும் காண முடியும். ஓகே. ஸோ அதுதான் சொல்றாங்க லாஸ்ட் லைன் பாருங்க. பஷ்யந்தி ஞான சக்ஷுஷு. ஒருத்தன் வந்து என் ஞானத்தை வச்சு அதுல பயிற்சி பண்ணியிருந்தா தான் இருக்கிற விஷயத்தை இருக்கிற மாதிரி பார்க்க முடியும். இந்த மெக்கானிக் என்ன பண்ணிட்டு பாரு, ஒரு இன்ஜினியரிங் காலேஜ்ல படிச்சிருப்பாரு, அப்புறம் அதுல வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆகியிருக்கும். அதனால அவர் வந்து கை தேர்ந்தவராக இருக்கிறார். நம்பர்லாம் அந்த பக்கம் போனதில்ல, ட்ரெயின் அப் ஆனதில்ல. அதனால நம்மளால செய்ய முடியாது. இல்லையா? ஸோ அதனால நமக்கு புரிஞ்சக்கூடிய ஞானம் வந்து இங்க இம்பார்ட்டன்ட். எதை எப்படி இருக்கு ன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த உடலுடைய தன்மைகள், இந்த பௌதிக உடலுடைய உலகத்தின் தன்மைகளை தெரிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய பயணத்தை வந்து நம்ம டிட்டர்மைன் பண்ணணும். ஓகே. ஹரே கிருஷ்ணா. யாராவது இந்த டிரான்ஸ்லேஷன் படிங்க. தன்னுணர்வில் உள்ள இருக்கிறத படிங்க. நிலை பெற்று முயற்சி செய்யும் ஆன்மீகவாதிகள் இவற்றை எல்லாம் தெளிவாக காண முடியும். ஆனால் வளர்ச்சி பெறாத மனமுடையவர்களும் தன்னுணர்வில் நிலை பெறாதவர்களும் முயற்சி செய்தாலும் கூட என்ன நடக்கின்றது என்பதை காண இயலாது. ஹரே கிருஷ்ணா. என்ன சொல்றாங்க இங்க? ஒண்ணு அதுக்கு பத்தி ஞானம் வேணும், இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா முயற்சி வேணும். இல்லையா? தன்னுணர்வு செல்ஃப் ரியலைசேஷன் வேணும் நமக்கு. இல்லையா? நான் யாரு, நான் என்னுடைய நம்ம பார்த்தோம் இல்லையா? சம்பந்த அபிதய பிரயோஜனம். சம்பந்தம்னா என்ன சொல்லுங்க யாராவது? நம்மளுடைய தொடர்புடையவங்க யாருக்கு யாருக்கு தொடர்பு? நம்ம கூட வாழ்றவங்க இருக்கிறவங்க தானே. அது பௌதிகம் பிரபு. சம்பந்தம்னா கடவுளுக்கும் எனக்கும் என்ன தொடர்பு இருக்குன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்குதான் சம்பந்த ஞானம். ஓகேங்களா? அபிதேயம்னா என்ன? யாராவது சொல்றீங்களா? சம்பந்த அபிதய பிரயோஜனம். 3 வார்த்தை நமக்கு சொல்லிட்டே இருக்கிறோமே. சம்பந்த அபிதேயா. எனக்கும் கடவுளுக்கும் ஒரு உறவு இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அப்ப நம்ம என்ன பண்ணணும்? பக்தி பண்ணணும். இல்லையா? என்ன மாதிரி பக்தி பண்ணணும்? அனன்ய பக்தி மட்டும். அனன்ய பக்தி அப்படின்னா என்ன? தூய கரெக்ட் பக்தி பிரபு. மட்டும். தூய பக்தி. இடைவிடாத தூய பக்தி, கலப்படமற்ற பக்தி நித்தியமும் பண்ணணும். இல்லைங்களா? அதுதான் வந்து அனன்ய பக்தி, கலப்படமற்ற பக்தின்றத சொல்றோம். ஓகேவா? ஸோ நமக்கு அதை உறவை தெரிஞ்சுக்கிட்டாதான் நம்மளால என்ன பண்ண முடியும்? பக்தி பண்ண முடியும். அத மாதிரி பக்தி பண்ணிட்டு வந்தா அதனுடைய பலன் என்ன? இறைவனோட திருநாட்டை அடைய முடியுமா? திருவடி ஹரிபோல். அதுதான் வந்து பிரயோஜனம், ரிசல்ட். இல்லையா? இப்போ ஒரு புள்ள வந்து எக்ஸாம் எழுதுதுன்னா படிச்சு பாஸ் ஆகி நெக்ஸ்ட் கிளாஸுக்கு போகணும். அதுதான் ரிசல்ட். இல்லையா? அது மாதிரி நமக்கு வந்து தெரிஞ்சுக்கிட்டோம் சம்பந்தம். எனக்கும் கடவுளுக்கும் ஒரு நித்திய சம்பந்தம் இருக்கு. மித்த இருக்கிற உறவு எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தற்காலிகமானது. இல்லையா? அதுக்கு அடுத்தது வந்து பிரயோஜனம். நான் பக்தி பண்ணணும். பக்தி பண்ணிட்டு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அதனுடைய பிரயோஜனம் என்ன? கடவுளுடைய திருநாட்டுக்கு போறது. இல்லையா? சம்பந்த அபிதய பிரயோஜனம். இதை தெரிஞ்சு வச்சுக்கணும் நம்ம எப்பயுமே. அப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆன்மீக ஆனால் வளர்ச்சி பெறாத மனமுடையவர்களுக்கு தன்னுணர்வில் நிலை பெறாதவருக்கு முயற்சி செய்தாலும் கூட என்ன நடக்கின்றது என்பதை புரிந்து கொள்ள இயலாது. இல்லையா? ஸோ நம்மளுக்கு வந்து பேசிக்கா செல்ஃப் ரியலைசேஷன் என்னன்ற கான்செப்டே தெரிஞ்சுக்காம எதை பண்ணாலும் என்ன பண்ணாது? உணர்வு வராது, புரிஞ்சுக்க முடியாது. இல்லையா? அகப்பையில இருந்தா தானே, சட்டியில இருந்தா தானே அகப்பைக்கு வரும். கரெக்டா?
நமக்கு புரிஞ்சுக்கிட்டாதான் அதை வந்து அப்ளை பண்ணாதான் நமக்கு வந்து பக்தி பண்ணக்கூடிய நடைமுறை வாழ்க்கையில என்னன்னு தெரியும். அதுக்கு வந்து முக்கியமா தகுந்த ஆன்மீக குருவை எடுத்துக்கணும். ஓகே, அங்கீகரிக்கப்பட்ட குரு சீட பரம்பரையில இருக்கிறவரான்றதை பார்த்துக்கிட்டு அவரை நம்ம ஏத்துக்கணும் இல்லையா? உலகம் முழுவதிலும் இருளை விளக்குகின்றன சூரியனின் பிரகாசம் என்னிடம் இருந்து வருகின்றது. மேலும் சந்திரனின் பிரகாசமும் நெருப்பின் பிரகாசம் கூட என்னிடம் இருந்தே வருகின்றது. அவர் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு இடத்துல இருட்டா இருந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? லைட்டு போடுவோம். அதே காலையில நேரம்னா என்ன ஆகும்? கதவையும் விண்டோவையும் திறந்து வைப்போம். ஏன்? சூரிய கதிர்கள் வரும். சூரிய கதிர்கள் வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா வந்து நமக்கு வெளிச்சம் வந்துடும் இல்லையா? ஸோ எப்படி அந்த சூரியன் வந்து நம்மளுடைய இப்போ வந்து எல்லாம் கொஞ்ச நேரத்துல பார்த்தீங்கன்னா இருட்டா இருந்திருக்கும் இல்லையா? அதிகாலையில இருட்டு இருக்கு. போக போக என்ன ஆகும்? சூரியன் உதிக்க உதிக்க அந்த இருட்டு பனிக்கூட்டம் எல்லாம் போயிடுது இல்லையா? ஸோ சூரியன் வந்து இந்த உலகத்துல எப்படி வந்து எல்லா இடத்துல பிரகாசிக்கிறானோ, ஓகே, அப்புறம் இரவு நேரத்துல வந்து சந்திரன் வந்து பிரகாசிக்கிறார். இப்போ வந்து பாத்தீங்கன்னா கரண்ட் போயிடுச்சுன்னா நம்ம என்ன பண்றோம்? ஒரு விளக்கை ஏத்தி வச்சுக்கிறோம். அந்த சூரியனும் சரி, சந்திரனும் சரி, நெருப்பும் சரி, பிரகாசமும் சரி, யாரு என்ன சொல்றாரு? எல்லாம் என்கிட்ட இருந்து தான் வந்து இருக்குதுன்னு அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? ஸோ நம்ம வந்து மகத்தத்துவத்தை பார்த்தோம். காரணம் யார்கிட்ட இருந்து மகத்தத்துவம் உருவாக்கப்பட்டது சொல்லுங்க? புருஷ அவதாரங்கள்னா என்ன? 3 பேர் சொல்லியிருக்கோமே. ஹரே கிருஷ்ணா. சரி. ஸோ நான் ஒவ்வொரு கிரகத்திற்குள்ளும் நுழைகின்றேன். எனது சக்தியினால் அவை பாதையில் நிலை பெற்றுள்ளன. நான் சந்திரனாகி எல்லா காய்கறிகளிலும் வாழ்வு ரசத்தை வழங்குகின்றேன்னு சொல்றார். ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து போட்டோசிந்தசிஸ்னு ஒரு ப்ராசஸ் நடக்கணும்னா நமக்கு என்னென்ன தேவை? சூரிய வெளிச்சம் தேவை, தண்ணி தேவை இல்லையா? அப்பதானே அங்க வந்து குளுக்கோஸ் ஃபார்ம் ஆகும். இது நம்ம எல்லாரும் ஸ்கூல்ல படிச்சிருக்கோம் இல்லையா? ஒரு செடி முதல்ல வளரணும்னா என்ன வேணும்? நமக்கு சூரிய கிரகணங்கள் வேணும். அதே அந்த பழத்துல நம்ம பழங்கள் சாப்பிட்றோம். அந்த பழக்குள்ள பார்த்தீங்கன்னா ஜூஸ் இருக்கு இல்லையா? நீர் அம்சமும் சுவையும் இருக்கு. அது எங்க இருந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா சந்திரன் கிட்ட இருந்து வந்திருக்குது. ஸோ அந்த சந்திரன் யாரால படைக்கப்பட்டது? சூரியன் யார்கிட்ட இருந்து படைக்கப்பட்டது? பகவான் கிருஷ்ணர் கிட்ட இருந்து. நம்ம இந்த விஸ்வரு அவரு அது வந்து பார்த்தீங்கன்னா சில சமயத்துல அவருடைய கண்களாவும் நம்ம வர்ணிக்கிறோம் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. இது எல்லாமே நம்ம அந்த சோலார் சிஸ்டம் நம்ம சின்ன வயசுல படிச்சிருக்கோம் இல்லையா? சூரியன் வந்து நடுவுல இருப்பாரு. சுத்தி வந்து பல கோள்கள் 9 கோள்கள் இருக்கும் நம்ம படிச்சிருக்கோம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, யாரு வந்து நிற்க வச்சுட்டு இருக்காங்க? யாராவது கட்ட புடிச்சு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்களா? எப்படி அது நின்னுட்டு இருக்குது? நம்ம ஒரு பால மேல போட்டா அது என்ன ஆகுது? திரும்பி நம்ம கைக்கு வருது. ஆமாவா? பால் போய் ஆகாயத்துல நிக்குதா நம்ம போட்டா? இல்ல மாதாஜி, கீழே வந்துருது. இல்ல. எல்லாம் கிருஷ்ணன் பிடிச்சு கீழ வச்சிட்டு வருது இருக்காரு இல்லையா? அந்த நேரத்துல. ஆனா இந்த கோள்கள்லாம் வந்து நின்னுட்டு இருக்குது. யாராவது போய் எல்லாம் கட்ட போட்டு வச்சிருக்காங்களா? எல்லாம் கிருஷ்ணனோட ஆதாரத்துல நிக்குது மாதாஜி. இல்லையா? ஸோ எல்லாமே அவருடைய சக்தியில தான் இருக்குன்றத நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிக்கட்டுமா? गां பதிங்க. गामाविश्यच्छ भूतानि धारयाम्यहम् ओजसा पुष्णामि चौषधी सर्वः सोमो भूत्वा रसात्मकः. ஸோ அவர்தான் வந்து இந்த நீரில் இருக்கக்கூடிய சுவையாவும் அவர்தான் இருக்காரு. பழங்களில் இருக்கக்கூடிய சாராம்சமும் அவர்தான் இருக்காரு. உலகத்துல இருக்கக்கூடிய வெளிச்சமும் அவரா தான் இருக்கார் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. அது மாத்திரம் இல்லாம நம்ம வயிற்றுல இருக்கக்கூடிய நெருப்பு ஜீரணிக்கும் சக்தியும் அவர்தான் இருக்காரு. நம்ம இதுவரையும் பார்த்தது சூரியன், சந்திரன், நெருப்பு. நம்ம சாப்பிட்ற சாப்பாடு கூட வந்து பாத்தீங்கன்னா அவரால் தான் வருது. நம்ம ஒரு அத்தியாயத்துல பார்த்தோம் யக்னேஸ்வரன். விஷ்ணுவுக்கு வந்து யக்னான்னு ஒரு பெயர் இருக்கு. யோகி அவர் வந்து பாத்தீங்கன்னா யாகங்களின் இறைவனும் பார்த்திருக்கோம். வேதங்கள் வந்து யாகங்கள் பண்ணக்கூடிய வழிமுறைகளை சொல்லியிருக்காங்க. அந்த யாகங்களை பண்றான் அவன் வந்து விவசாயி வந்து தகுந்த சமயத்துல விதையை விதைக்கிறான், அறுவடை பண்றான்றத பார்த்திருக்கோம் இல்லையா? அந்த அறுவடை பண்ண விஷயத்த வந்து கடவுளுக்கு சமர்ப்பிக்கணும்ன்றதை நம்ம பார்க்கிறோம் இல்லையா? அதுதான் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு பொங்கல் திருநாள்.
இயற்கையை வந்து இயற்கையில கொடுத்த பொருட்களை வந்து கடவுளுக்கு ஒரு நன்றி செலுத்துறதா வந்து எல்லா பண்டிகைகளும் இல்லையா? ஸோ நம்ம அது மாத்திரம் இல்லை, தானியங்களை மாத்திரம் கொடுக்கல. அவர் இங்க பாருங்க, அந்த சாப்பிட்ற சாப்பாடை வந்து ஜீரணிக்கக்கூடிய ஜீரண சக்தியாவும் அவர் தான் இருக்காரு. ஓகேவா? உட்சுவாச காற்றுடனும் வெளிசுவாச காற்றுடனும் இணைந்து 4 விதமான உணவுகளை செரிக்கவும் செய்கிறார். நெருப்பாவும் இருந்து நம்ம வந்து டைஜஸ்டிங் கெப்பாசிட்டி நம்ம நினைச்சிருக்கோம், நான் தான் இந்த உடல், நான் தான் எஜமானன்னு நினைச்சிட்டு. ஆனா சாப்பிட்றத வந்து ஜீரணிக்கக்கூடிய சக்தி கூட நமக்கு இல்லைன்றத இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த ஜீரணிக்கக்கூடிய சக்தி கூட அவர் தான் இருக்காரு. சில விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா சாப்பிட்றோம் எடுத்து, சில விஷயங்களை வந்து நக்கி சாப்பிட்றோம், சிலதை வந்து குடிக்கிறோம் இல்லையா? சிலதை வந்து உறிஞ்சிக்கு சாப்பிட்றோம். அதுதான் இந்த 4 விதமான உணவு பதார்த்தங்களை வந்து குறிக்கிறாங்க. ஓகே, ஹரே கிருஷ்ணா. நான் எல்லாருடைய இதயத்திலும் வீற்றியுள்ளேன். என்னிடமிருந்தே ஞாபக சக்தியும் அறிவும் மறதியும் உண்டாக்குகின்றது. ஸோ நமக்கு இந்த 3 விஷயம் ஞாபகம் வச்சுக்கணும். அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஞாபக சக்தியும் இருக்காரு, மறதியாவும் இருக்காரு, ஞானமாவும் இருக்கிறார் இல்லையா? அதுதான் இந்த ஸ்லோகத்திலையும் சொல்றாங்க. சர்வசிய சாகம் ரிதி சன்னி விஷ்டோ மத்த ஸ்மிருதி ஞானம் அப்போகனம் ச. எல்லா வேதங்களிலும் அறியப்பட வேண்டியவன் நானே. வேதை சர்வைர் அகம் ஏவ வேத்யோ வேதாந்த கிருத் வேத வித் ஏவ சாகா. உண்மையில் வேதாந்தத்தை தொகுத்தவனும் வேதங்களை அறிபவனும் நானே. ஓகேவா? நம்ம வந்து ஏற்கனவே நமக்கு தெரியும், எல்லா உயிர் வாழிக்குள்ளேயும் யார் இருக்காங்க? அதனுடைய ஆத்மா இருக்கு, அது பக்கத்துல வந்து பரமாத்மாவும் இருக்காங்க இல்லையா? அப்புறம் இந்த வேதங்கள் எல்லாம் யார் எழுதுனது? கிருஷ்ண துவைப்பான வேத வியாசா இல்லையா? வேத வியாசர் யாரு? சாட்சாத் பகவான் கிருஷ்ணரு. அவர் தான் வந்து பாத்தீங்கன்னா ரிக்யஜு சாம அதர்வணாவா எழுதுனது அதுதான். அதனுடைய உபப்பிரிவுகள் தான் நிறைய இருக்குது எல்லா வேதங்கள்ல. சரிப்பா, வேதங்களை படிச்சா என்ன தெரிஞ்சுக்க முடியும்? பகவானை தெரிஞ்சுக்க முடியும். எப்படி ஒரு அம்மா வந்து அப்பா யாருன்னு தன் குழந்தைகளுக்கு தெரியும், அந்த அம்மாவுக்கு தான் தெரியும் யார் அப்பான்னு சொல்லிட்டு. அது மாதிரி வேதங்களுக்கு தான் தெரியும் யார் உண்மையான முழுமுதற் கடவுள்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஸோ அந்த வேதங்களை படிச்சாலும் யாரை தெரிஞ்சுக்க போறோம்? பகவான் கிருஷ்ணரை தான் தெரிஞ்சுக்க போறோம். 3 விஷயத்துல நல்லா பதிய வச்சுக்கோங்க. வேதங்களை எழுதினது பகவான். ஓகே, வேதங்களை படிச்சா புரிஞ்சுக்க வேண்டியது வந்து பகவான். ஓகே, ஸோ அவரே வேதம். அவர் தான் வந்து வேதமாவும் இருக்கிறார். ஓகேவா? வேதங்களை படிக்கிறதுனால யாரை அடையணும்னா அவரை தான் அடையணும். ஓகேங்களா? இந்த 3 சென்டென்ஸ் நம்ம நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. स्वामिवो पुरुषो लोके क्षरश्चाक्षर एव च क्षर सर्वाणि भूतानि गूढस्थोऽक्षर उच्यते उत्तम पुरुषस्त्वन्य परमात्मेति उदाहृतः यो लोकत्रयमाविश्य बिभर्त्यव्यय ईश्वरः. हरे कृष्ण. இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா 2 விதமான மனிதர்கள் இருக்காங்க. யார் யாரு? கொஞ்சம் பேர் வந்து தௌ இமாவ் தௌன்னு 2 பேரு. புருஷவ் லோகே, இந்த உலகத்துல ஷர ஷாஷர ஏவச்ச, விழக்கூடியவர்கள் விழாதவர்கள், தவறக்கூடியவர்கள் தவறாதவர்கள் சொல்லிட்டு 2 விதமான ஜீவன்கள் இருக்காங்க. இந்த ஜட உலகில் இருக்கக்கூடிய ஜீவன்கள் எப்பவுமே என்ன ஆவாங்க? தவறக்கூடியவர்கள். இந்த கட்டுண்ட ஆத்மாக்கள் வந்து பாத்தீங்கன்னா தவறு செய்யறவங்க ஈஸியா விழுந்துடுவாங்க. ஆனா ஆன்மீக லோகத்துல இருக்கவங்க யாருமே தவறாதவர்கள் என்று சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? என்ன அவங்களுக்கு வந்து முழுசா எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாங்க, அதனால கடவுள்கிட்ட போய் சேர்ந்திருக்காங்க. ஓகே, அதுக்கு அடுத்தது இந்த இருவருக்கும் அப்பாற்பட்ட உத்தம புருஷரான பரமாத்மா இருக்கின்றார். ஓகே, உத்தம புருஷஸ்துவன்ய பரமாத்மே உதாகிருதக. ஓகே, இதுக்கு உயர்ந்தவரும் ஒருத்தர் இருக்காரு. அவர் யாருன்னு பாத்தீங்கன்னா அவர் தான் வந்து அழிவற்ற இறைவன் ஆவார். ஓகே, 3 உலகங்களுக்குள்ளும் நுழைந்து அவற்றை காக்குகின்றார். அவர் எல்லாத்துக்கும் லோகத்திலயும் அவர் தான் இருக்கிறாரு. அவர் எல்லாத்தையும் வந்து தாங்கி காப்பாத்துறாருன்றதை நம்ம இந்த இடத்துல தெரிஞ்சுக்கிறோம். ஓகே, அதனால அவர் புருஷோத்தமர். மாதாஜி. यस्माक्षरम् अतितोऽहम् अक्षरात् अपि चोत्तमः अतोऽस्मि लोके वेदे च प्रतीत पुरुषोत्तमः. हरे कृष्ण. ஸோ இப்போ இந்த 2 விதமான மனிதர்கள்
தவறக்கூடியவர்கள் தவறாதவர்களுக்கு அப்பாற்பட்டு நான் வந்து எப்படி இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா திவ்யமானவனாக இருக்கிறேன். நான் உத்தமமானவன். நான் வேதங்களில் எல்லாத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த புருஷோத்தமனாக கொண்டாடப்படுகிறேன். ஓகே, நான் திவ்யமானவன், உத்தமமானவன், வேதங்களால கொண்டாடப்படக்கூடிய புருஷோத்தமன் நான் தான் சொல்லிட்டு அவர் சொல்றார் இல்லையா? ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மனிதனுடைய செயல்களுக்கு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த பிரம்மாலாம் தவறு பண்ணார் இல்லையா? அந்த பிரம்ம விமோகன லீலை நமக்கு தெரியும் இல்லையா? அதாவது பசுவெல்லாம் கன்றுக்குட்டி எல்லாம் யாரோ மியூட் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் சவுண்டு வருது. ஹரே கிருஷ்ணா. ஸோ தவறக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த மனுஷன் மாத்திரம் இல்லை, தேவர்கள் கூட சில நேரத்தில் தவறுறாங்கன்றதை நம்ம பார்க்கலாம். ஏன்னா பிரம்மா வந்து கிட்ட ஆலோசனை பண்ணிட்டு தான் வந்து கிருஷ்ணர் வருவார் இந்த துவாபர யுகத்தில் லீலைகளை பண்ணுறதுக்கு. ஓகேவா? அப்படி இருந்தும் என்னடா இந்த பையன் இப்படியெல்லாம் வேலை செய்கிறானேன்னு சொல்லிட்டு பிரம்மாக்கே வந்து ஒரு ஆச்சரியம். இவனை டெஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு அவனுடைய கண்ணுக்குட்டிகளை கடத்திட்டு போறாரு. அப்போ அந்த கோப்பர்கள்லாம் நம்ம கண்ணுக்குட்டி எங்கேயும் காண பாரு, நம்ம சாப்பிட்றதுக்கு உட்காந்துட்டு எப்பவுமே நம்மளை சுற்றி தான் இங்கே மேய்ச்சிட்டு இருக்கோம், எதுவுமே காணும் பாரு, நம்ம கூப்பிட்டா கூட திரும்பி வரமாட்டேங்குது பாருன்னு அப்படின்னு சொல்லும்போது கிருஷ்ணர் சரி நீங்க எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, சாப்பிடுங்க, நான் போய் கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போறார் இல்லையா? அப்படி போகும்போது இப்படி திரும்பி பார்த்தா இங்க இருந்த மாடு மேக தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸும் யாரும் இருக்கிறது இல்லை இல்லையா? என்னடா நடக்குதுன்றத அப்ப வந்து தன்னுடைய ஞான பார்வையில பாக்குறாரு. அப்பதான் அவருக்கு புரியுது, ஓகே பிரம்மா இந்த வேலைகளை செஞ்சிருக்காருன்னு சொல்லிட்டு. ஸோ இப்ப பிரம்மாக்கு என்ன பண்ணணும்? ஒரு பாட்டத்தை படிப்பினை கொடுக்கணும் இல்லையா? அப்ப வந்து என்ன பண்றாரு கிருஷ்ணரு? எல்லாமே விரிவாங்க ஆறார். லஞ்ச் பாக்ஸ் ஆகும், அங்க இருக்கக்கூடிய கோப்பர்களாகவும் அங்க இருக்கக்கூடிய கன்றுக்குட்டியாகவும் எல்லாமே விரிவாக்கமா ஆகிறார். இங்க வந்து திரும்பி வந்து பாக்குறாரு என்ன நடக்குதுன்னு பிரம்மா. ஏன்னா கண்ணுக்குட்டி எடுத்துட்டு போயிட்டேன், அந்த பசங்களை எடுத்துட்டு போயிட்டேன். இங்க வந்து பார்த்தா அவருக்கு பெரிய ஆச்சரியம். நம்ம எடுத்துட்டு போன எல்லா பொருளும் அப்படியே இருக்குதே, இது எப்படிடா சாத்தியம்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு குழப்பம். நம்ம எடுத்துட்டு தான் போனோமா இல்லையான்னு போயிட்டு பார்த்துட்டு வராரு. அதுக்குள்ள 1 வருஷம் கடந்துடுது. ஓகேங்களா? ஆனா இவரு என்ன பண்றாரு, நம்ம வீட்டுக்கு திரும்பி போனேன், அப்பா அம்மாலாம் கேட்பாங்களே எங்கன்னு சொல்லிட்டு அவங்கவங்க பசங்களா மாறிட்டாரு இவரு. விரிவாங்கமானார். ஓகேவா? அன்னைக்கு ஊருக்குள்ள போன எல்லாருக்கும் எப்பவுமே வந்து கிருஷ்ணர் மேல தான் அன்பு வைப்பாங்க. தான் பசங்கள மேல விட எல்லா கோபி ஸ்திரீகள் வந்து பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணர் மேல ரொம்ப ரொம்ப அன்பு செலுத்துவாங்க. ஆனா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் அவங்கவங்க பசங்கள வந்து அரவணைச்சுக்கிறாங்க, அன்பு செலுத்துறாங்க. கன்னுக்குட்டிய வந்து நோக்கி அவங்க அம்மா பசுக்கள்லாம் ஓடி வந்து நக்குதுங்க. ஸோ இது என்ன தெரியுது? எல்லாமே கிருஷ்ணருடைய விரிவாக்கம். அங்க வந்து என்னைக்குமே இல்லாத ஒரு அன்பு பரிமாற்றம் நடக்குது. ஓகேங்களா? ஸோ அவரு என்னவானாலும் விரிவாகுறார். ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு இருக்காரு பிரம்மா. ஓகே. ஸோ பிரம்மாவுக்கு வந்து தான் பண்ணது தப்புன்றத புரியுது. ஸோ மன்னிப்பு கேட்கறதுக்கு போறாரு. அப்போ வந்து வாயிற்காப்பன் கிட்ட சொல்றாரு, நான் பிரம்மா வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. உள்ள போறாரு. இது மாதிரி பிரம்மா வந்திருக்காருங்கன்னு சொல்லிட்டு வாயில் காப்பன் சொல்றாரு, எந்த லோகத்துக்கு பிரம்மான்னு அப்படின்னு கேட்கிறாரு. வந்து கேட்குறாங்க, எந்த லோகத்துக்கு பிரம்மாப்பான்னு. அப்ப பார்த்தீங்கன்னா பூலோகத்துக்குடைய பிரம்மா. சரி வாங்க அப்படின்னு உள்ள கூட்டிட்டு போறாங்க. போனாதான் தெரியுது அங்க 5 தலை பிரம்மா இருக்காரு, 10 தலை பிரம்மா இருக்காரு, 100 தலை பிரம்மா இருக்காரு, 1000 தலைகள் கொண்ட பிரம்மா எல்லாம் இருக்கிறார். இதெல்லாம் பார்த்த 4 தலை கொண்ட பிரம்மாக்கு என்னாச்சு? வெட்கத்தால தலை குனிஞ்சாரு. அச்சச்சோ, நான் தான் வந்து பெரிய ஆளு, எனக்கு 4 தலை இருக்குது அப்படின்னு நினைச்சு நான் ஆட்டம் போட்டேன். பார்த்தேன் இங்க வந்து எனக்கு மேலலாம் இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு தவற வந்து உணருவார். அப்புறம் மன்னிப்பு கேட்பார். ஏன்பா பிரம்மா, நான் வர்றதுக்கு முன்னாடி உன்கிட்ட சொல்லிட்டு தானே வந்தேன், நான் இது மாதிரி இந்த இடத்துக்கு போறேன், இந்த லீலை செய்கிறேன்னு சொல்லிட்டு, ஏன்பா இப்படின்னு அப்படின்னு கேட்பேன். தெரியாம பண்ணிட்டேன், மன்னிச்சிருங்கன்னு கேட்பாரு. ஓகே, கடவுள் வந்து மன்னிச்சு விடுவார். ஓகேங்களா? ஸோ பிரம்மா வந்து பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா கூட, அவரா வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு தீர்வு தீர்வு சொல்ல மாட்டாரு. அவரும் பார்த்தீங்கன்னா, பார்க்கடல் கிட்ட போயிட்டு தியானம் பண்ணுவார். புருஷ சுக்தம் சொல்லுவார் இல்லையா? அப்போ வந்து கடவுள் வந்து அந்த ஏதாவது ஒரு விதத்துல வந்து பதில் சொல்வார். ஒண்ணு அங்க வந்து தோற்றம் அழிஞ்சு பதில சொல்வார். இல்லையா ஒரு வாக்கு மாதிரி சொல்லுவார்.
இல்ல பிரம்மாவுடைய இருதயத்துல ஒரு சொல்யூஷன் கொடுத்துட்டு போவார். இந்த இன்சிடென்ட்ஸ் எப்ப நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, பூமி தேவி வந்து இந்த பாரம் தாங்க முடியாம ஆஹ் போவாங்க இல்லையா, பிரம்மா கிட்ட போவார். பிரம்மா கிட்ட போகும்போது அவர் வந்து தேவர்களை எல்லாரையும் கூட்டிட்டு இங்க போவார் இல்லையா. போயிட்டு பிரார்த்தனை பண்ணி அவர் சொல்லார், நான் சீக்கிரம் அதி விரைவில் வருவேன், கிருஷ்ணர் வடிவம் எடுத்துட்டு வருவேன்னு சொன்னார் இல்லையா. அது அப்புறம் வேற இந்த சிவன் பார்வதி எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, நம்மள மாதிரி ஊர் கதை உலக கதை, எதிர் வீட்டுல என்ன நடந்துச்சு, பக்கத்து வீட்டுல என்ன நடந்துச்சு, சோசியல் மீடியா அதெல்லாம் இல்லாம அவங்க எல்லாம் வந்து இருந்த என்ன பேசுறாங்க, பாகவதம் தான் பேசுறாங்க. யதானாம் சம்போ, அவர் வந்து சிறந்த வைஷ்ணவர் சிவன், ஓகேவா. அவங்களே வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஊர்க்கதை உலக கதை பேசுறது இல்ல, கிருஷ்ணர் கதை தான் பேசுறாங்க. நம்ம என்ன பண்ணணும்? ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணருக்கு அதுதான் பேசணும் நம்ம. ஹரே கிருஷ்ண எல்லாரும் அமைதியா மாதாஜி. இருக்கீங்க, இருக்கீங்களா இல்லைங்களா? எல்லாரும் இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்க மாதாஜி, எல்லாரும் இருக்காங்க. ஸோ நம்ம என்ன பண்ணணும், கிருஷ்ண கதை தான் பேசணும். ஓகே, கிருஷ்ண கதை பேசுறதுனால நமக்கு என்ன ஆகுது, எப்படி வந்து ஒரு மரத்துக்கு தண்ணி ஊத்துனா வளருமோ, ஓகே, கிருஷ்ணர் கதை பேசுறதுனாலும் கேட்கறதுனாலும் நமக்குள்ள இருக்கக்கூடிய அனர்த்தங்கள் போகுது, இருதயம் படிப்படியா தூய்மை அடையுது இல்லையா. அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா சாயங்காலம் ஆனா ஹரிகதை சொல்லிட்டு இருப்பாங்க இல்லையா. இப்ப எந்த கதையும் இல்லை, நம்ம கதையே பெருங்கதையா போயிடுச்சு. அந்த காலத்துல வாழ்ந்த முறையில எலக்ட்ரிசிட்டி எல்லாம் இல்ல, சாயங்காலம் என்னாலும் எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, ஒரு இடத்துல பஜனை கதைகள் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க, ஆத்மாவுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கோம், இதெல்லாம் கொடுக்குறோமா? இல்லையா. இதெல்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணாதான் நமக்கு வர அடுத்த தலைமுறைகளுக்கு வந்து அது தெரியும் இல்லையா. எவன் ஒருவன் என்னை பரமபுருஷ பகவானாக ஐயமின்றி அறிகின்றானோ அவன் எல்லாவற்றையும் அறிந்தவன் ஆவான். எனவே பரதனின் மைந்தனே, அவன் எனது பக்தி தொண்டில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொள்கின்றான். ஸோ ஒன்ன தெரிஞ்சுக்கிட்ட எல்லாத்துக்கும் தெரிஞ்ச சமம் எது, கிருஷ்ணர் தான் முழு முதற் கடவுளை தெரிஞ்சுக்கிட்டா எல்லாம் போதும், எல்லா அறிவும் அவனுக்கு கிடைச்ச மாதிரி. ஓகே, சர்வவித பஜேத்தேமாம் யோமாம் ஏவம் அசம்மூடா ஜானாதி புருஷோத்தமம் சர்வ வித் பஜதிமாம் சர்வ பாவேன பாரதா. ஒருத்தர் தெரிஞ்சுக்கிட்ட எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி, ஓகேவா. ஒருத்தரை வழிபட்ட எல்லாரையும் வழிபட்ட மாதிரி, ஓகேவா. எப்படி மரத்துக்கு வேர்ல தண்ணி ஊத்துறோமோ, பகவான கிருஷ்ணரை வந்து வழிபட்ட எல்லா தேவர்களும் திருப்தி அடைவாங்க. அவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா நமக்கு வந்து ஆசீர்வாதம் கொடுப்பாங்க, ஓகேவா. நம்ம அவங்கள வந்து உதாசீனப்படுத்தக்கூடாது, தேவர்களை வந்து டிஸ்ரெஸ்பெக்ட் மரியாதை கொடுக்கணும் அவங்களுக்கு, ஓகேங்களா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. படிக்கட்டுமா? இதி குப்ததமம் சாஸ்திரம் இதம் யுக்தம் மயா நக ஏதத் புத்வா புத்திமான் ஸ்யாத் கிருதகிருத்யஸ்ய பாரத. ஹரே கிருஷ்ணா. யாராவது ஒரு டிரான்ஸ்லேஷன் படிங்க, ஒருத்தங்க படிக்காதவங்க படிங்க பார்க்கலாம். வேத சாஸ்திரங்களின் மிக மிக ரகசியமான பகுதி இதுவே. பாவமற்றவனே, தற்போது என்னால் இது வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. இதனை புரிந்து கொள்பவன் அறிஞனானவான். அவனது முயற்சிகள் பக்குவத்தை அறியும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இது என்ன சொல்றது, இது குஹ்யத்தமம் சாஸ்திரம், இது என்னது, மிக மிக ரகசியமானது. இதம் உக்தமயானக, பாவமற்றவனே தற்போது என்னால் இது வெளிப்படுத்தப்பட்டது. சோ இதெல்லாம் உனக்கு சொல்லியிருக்கேன். ஏதத் புத்வா புத்திமான் ஷாத் கிருதஸ்ச பாரதா. இதனை யார் புரிஞ்சு கொள்றாங்க அவங்க என்ன ஆறாங்க, புத்திமான், அறிஞன் ஆகிறான், அவனது முயற்சிகள் பக்குவத்தை அறியும் அப்படின்னு சொல்றார், ஓகேவா. சோ மிக ரகசியமான ஞானத்தை நமக்கு வந்து சொல்லி கொடுத்திருக்காரு இப்போ, இல்லையா. ஆமாவா இல்லையா? ஆமா மாதாஜி. மாற்றம் இல்ல, இது நமக்கு கூட இந்த ரகசியமான ஞானத்தை நமக்கு கொடுத்திருக்காரு. சோ இதை நம்ம என்ன பண்ணணும், கரெக்டா ஒரு அறிஞனா இருந்துட்டு நல்லா புரிஞ்சுக்கிட்டு அதன்படி வாழ்றதுக்கு முயற்சி பண்ணணும். ஆமாவா இல்லையா? ஹரே கிருஷ்ணா. பண்ணலாமா எல்லாரும்?
இந்த பொங்கல் திருநாள் அன்னைக்கு நமக்கு என்ன கிடைச்சிருக்கு? மிக மிக ரகசியமான பகுதியை வந்து நமக்கு கொடுத்திருக்காரு இல்லையா? சோ இதை நான் புரிஞ்சுக்கிட்டு நம்மளும் என்ன ஆகணும்? அறிஞனாயி அவருடைய திருநாட்டுக்கு போறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஓகே. சோ இங்க வந்து இந்த அத்தியாயம் முடியுது. உங்களுக்கு அனைவருக்கும் மிக்க நன்றி. ஹரே கிருஷ்ணா. ஓம் தத்சத் இதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீகிருஷ்ணார்ஜுன சம்வாதே புருஷோத்தம யோகோ நாம பஞ்சதசோऽध्यायः. ஹரி ஓம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸோ அனைவருக்கும் மிக்க நன்றி. வாஞ்சா கல்பத்தருப்பேஷ கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ பிருந்த கி ஜெய். நாமாச்சாரியர் ஹரிதாஸ் தாக்கூர் கி ஜெய். ஜெகத்குரு ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். நிதாய் கௌரவ பிரேமானந்தே. ஹரி ஹரி போல். All glories to assembled devotees, Hare Krishna. All glories to assembled devotees, Hare Krishna. All glories to assembled devotees, Hare Krishna. All glories to Guru and Gauranga. Hare Krishna Mataji, Prabhuji. அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஹரே கிருஷ்ணா. அப்புறம் ஒரு விஷயம் பிரபு, நாளைக்கு எனக்கு வந்து கொஞ்சம் டிராவலிங் இருக்கும். நான் எப்போ போய் சேர்றேன்றது எனக்கு தெரியல. நம்ம ஜபா செஷன் வச்சுக்கலாம். 5:30க்கு எல்லாரும் வந்துடுறீங்களா? கண்டிப்பா 5:30க்கு நம்ம ஜபா ஆரம்பிக்கலாம். 5:30 to 6. இன்கேஸ் நான் சீக்கிரம் வீட்டுக்கு வந்துட்டேன்னா கிளாஸ் வச்சுக்கலாம், இல்லைன்னா அடுத்த நாள் வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஏன்னா டிராவல் இருக்கும்போது வாய்ஸ் வந்து நெட் வந்து ப்ராப்ளம் இருக்கும் நமக்கு. ஓகேங்களா? ஓகே மாதாஜி. ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஸோ நான் ரீச் ஆயிட்டேன்னா கிளாஸ் எடுத்துடுறேன், இல்லைன்னா நம்ம சாட்டர்டே. ஓகேங்களா? பார்க்கலாம் பிரபு. இன்கேஸ் உங்களுக்கு அரை மணி நேரம் அப்படி இப்படி முன்ன ஆனாலும் பரவாயில்ல இல்லையா? 6:30 அப்படி ஸ்டார்ட். பரவாயில்லையா? பரவாயில்ல. ஓகே ஓகே. தேங்க்யூ ஸோ மச். ஹரே கிருஷ்ணா. ஓகே, நம்ம என் பண்ணிக்கலாம். ஹரே கிருஷ்ணா.